ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு அனிதாஸ் ஹெல்த்தி கிச்சன். இன்னைக்கு நம்ம இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற ரொம்பவே அருமையான ஒரு ரசம் தான் செய்ய போகிறோம். கொள்ளு ரசம். கொள்ளு ரொம்பவே நல்லது உடலுக்கு. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா சளி இருமல் இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. இந்த கொள்ளு உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கலாம். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த கொள்ளு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கொள்ளு ரசம் கொள்ளை வேக வச்சுட்டு செய்வாங்க. அதே மாதிரி பச்சை கொள்ளு ரசமும் செய்வாங்க. இன்னைக்கு நம்ம செய்ய போறது உடனடியாக செய்யக்கூடிய கொள்ளு ரசம். இதுக்கு பாத்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை லைட்டா வறுத்துக்கலாம். நம்ம வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கொள்ளு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை இப்போ ரசத்துக்கு தேவையான மிளகு சீரகம் எல்லாம் நம்ம பொடிக்க போறோம். அதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சிருக்கேன். மிக்ஸி ஜார்ல 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரே ஒரு வரமிளகாய், ஒரு 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் போல முழு மல்லி, இது கூட நம்ம வறுத்து வச்ச கொள்ளு பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கொரகொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப மிளகு சீரகம் கொள்ளு இது எல்லாத்தையுமே நான் ஓரளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப நைஸா பவுடர் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணிக்கணும். இப்ப இது கூட ஒரு 5 பல் பூண்டு சேர்த்து கொடுக்கலாம். இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, மல்லி இலை, இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தக்காளி, இந்த அளவுக்கு பெரிய தக்காளியா இருந்தா போதும். இதையும் சேர்த்து கொடுத்து அரைக்கலாம். நம்ம இப்ப தக்காளி சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை தனியா எடுத்து வச்சிடலாம். நம்ம அடுத்ததான் நம்ம புளியை கரைக்க போறோம். புளி நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் எடுத்திருக்கேன். இந்த ரசத்துக்கு அதிகமா புளி சேர்க்க மாட்டாங்க. ஒரு சுவைக்காக கொஞ்சமா எடுத்திருக்கேன் நான் புளி. இப்ப இந்த புளிக்கரைசலோட நம்ம ஏற்கனவே அரைச்சு வச்சிருந்த அந்த ரசத்தோட மிக்ஸையும் சேர்த்துடலாம். இதுலயே நம்ம ரசத்துக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி நீங்க அதிகமாவே சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பெல்லாம் சேர்த்துக்கிறதுனால கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாகும் ரசம். அடுத்து நம்ம ரசத்தை தாளிக்க போறோம். இப்ப தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சிருக்கோம். கடாய் கொஞ்சம் சூடானதும் இதுல கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதுல ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சது. இதுல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 4 சின்ன வெங்காயத்தை சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதுல ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் சேர்த்துக்கலாம். கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 1/8 டீஸ்பூன் வர மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப இதுல ஏற்கனவே நம்ம ரசத்துக்கு கலக்கி வச்சு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பையும் இப்ப சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம கொதிக்க விடலாம். ரசம் நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொஞ்சமா மல்லி இலை சேர்த்துக்கலாம். ரொம்ப
ஆரோக்கியமான கொள்ளு ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சளி இருமல் எல்லாம் வீட்டில் யாருக்காவது இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ரசம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் அனுப்புங்க.